ஆதியும் அந்தமும் எல்லாருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயம் வாழ்த்தடங்கண். ஆதியும் அந்தமும் எல்லாருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண். மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான். மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்துளி போய். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்துளி போய். விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து. வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து. வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து. போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கள். போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கள். ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே. ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே. இதேயும் தோழி பரிசேலோரெம்பாவாய். இதேயும் தோழி பரிசேலோரெம்பாவாய். பரிசேலோரெம்பாவாய். இந்த பாடலில் இறைவன் முதலும் முடிவும் இல்லாத சிவபெருமான் அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறார். அவரை நாங்கள் பக்தியுடன் பாடிக்கொண்டிருக்கிறோம். அதை கேட்டும், அந்த பாடுவதை கேட்டும் காதில் கேட்காதது போல் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. உன் காது என்ன கேட்கும் திறனை இழந்து விட்டதா? மகாதேவனின் அழகிய சிலம்பணிந்த திருப்பாதங்களை நாங்கள் புகழ்ந்து பாடிய ஒலி கேட்டு மற்றொரு தோழி அந்த ஒலி கேட்ட மாத்திரத்தில் விம்மி விம்மி அழுது தரையில் விழுந்து புரண்டு மயக்கமுற்று விட்டாள். அந்த எம்பெருமானின் நாமத்தை சொன்னதற்கே உணர்ச்சி வசப்பட்டு விட்டாள் அவள். ஆனால் நீ என்னவென்றால் இன்னமும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. நாங்கள் வாழ்த்தி பாடியது உனது காதில் விழவில்லையோ? என்னுடைய அழகான தோழியே, நீண்ட கண்களை உடைய தோழியே, நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. சிவபெருமானின் நாமத்தை கேட்ட மாத்திரத்தில் மூச்சையாகி போன தோழி இருக்கிறாள். அந்த தோழியை கண்டும் அவளை பற்றி கேட்டும் நாங்கள் உன்னிடம் கூறியும் நீ அதை காதில் விழாமல், அதை பற்றி கண்டு கொள்ளாமல் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. நீயும் அந்த ஈஸ்வரனை பாடுவதற்கு எழுந்து வா. நேரம் மிகவும் வேகமாக போய்கொண்டிருக்கின்றது. அதிகாலை நேரத்தில் ஈசனை தொழுவது சாலச் சிறந்ததாகும். இந்த காலை நேரத்தில் அடிமுடி காணாமல் ஒளி பொருந்தி நின்ற அந்த ஈஸ்வரனை வணங்குவதற்காக நாம் போகலாம் என்று ஒரு தோழி மற்றொரு தோழியை அழைப்பதாக மாணிக்கவாசக சுவாமிகள் பாடியுள்ளார். இந்த அருமையான பாடலுடன் திருவெம்பாவை முதல் பாட்டு அமைந்துள்ளது. இதை நாமும் கேட்டு அனுபவித்து ஈசனை வணங்கி பாடி பெரும் பயன் அடைவோமாக.